பயனுள்ள இணையதளம் நம்பர் 4. நம்மளோட போனை நாமளே ரிப்பேர் பண்ண முடியும். நான் சொல்ற வெப்சைட் நீங்க போனீங்கன்னா இந்த ஆப்ஷன்ல மொபைலை சூஸ் பண்ணிக்கோங்க. ஐபோன் வச்சிருந்தீங்கன்னா ஐபோன் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஆண்ட்ராய்ட் ஃபோன் வச்சிருந்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஆண்ட்ராய்ட் ஃபோன் சூஸ் பண்ணியிருக்கேன். லிஸ்ட்ல நிறைய ஃபோன்ஸ் காமிச்சிருப்பாங்க. நான் சாம்சங் சூஸ் பண்ணியிருக்கேன். சாம்சங்லயும் நிறைய கேட்டகரிஸ் இருக்கும். நீங்க எந்த ஃபோன் வச்சிருக்கீங்களோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. உங்க மொபைல் ஃபோன்ல எந்த பார்ட்ஸை நீங்க ரிப்பேர் பண்ண போறீங்கன்றத சூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஸ்பீக்கரை சூஸ் பண்ணியிருக்கேன். இதுல அந்த ஸ்பீக்கரை எப்படி ரிப்பேர் பண்ணணுன்றத டிஸ்கிரிப்ஷனா அண்ட் இமேஜோட தெளிவா கொடுத்துருப்பாங்க. எப்படி ஓபன் பண்ணணும், எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், எப்படி கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ற முதற்கொண்டு கொடுத்துருப்பாங்க. நல்லா இருக்குல்ல? ட்ரை பண்ணி பாருங்க.